ரெண்டு பேரும் ஒரு நாள் வண்டியில் போயிட்டுருக்கும்போது எனக்கு லைட்டாக பசிக்க ஆரம்பிச்சிச்சு. சரி என்னடா வலிங்கும் எதுவும் கலையை காணுமே அப்படின்னு பார்த்துட்டு இருக்கும்போது தான் ரோட்டோரமாக ஒரு அண்ணன் நுங்கு வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரி நுங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு சாப்பிட்லாம் அப்படின்னு பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சு அந்த அண்ணா பதனி வச்சு விற்றுட்டு இருந்தாங்க. சரி நான் பதனி இது வரைக்கும் சாப்பிட்டதே இல்லை, ஃபஸ்ட் டைம் சாப்பிட்லாம் அப்படின்ட்டு ஆளுக்கு ஒரு பதனி சொல்லிவிட்டு அந்த அண்ணா பார்த்துட்டு இருந்தோம். அந்த அண்ணாவும் நுங்கு எடுத்து வெட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ஃபோனை எடுத்து வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா அந்த பனை ஓலையிலேயே ஒரு தட்டு மாதிரி செஞ்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த தட்டை பார்க்க அழகாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு நுங்கு எடுத்து வெட்ட ஆரம்பித்து அதை ஒரு குச்சியை வச்சு நுங்கெல்லாம் எடுத்துகிட்டு ஒரு பாத்திரத்தில் வந்து பதனியை மூடி வச்சுருந்தாங்க. அதுலேருந்து ஒரு சின்ன சொம்பில் 2 சொம்பு எடுத்து ஊற்றுனாங்க. அவரும் குடிச்சிட்டு நல்லா இருக்குன்னு சொன்னார். அப்பாடா நானும் நம்பி குடிக்கலாம் அப்படின்ட்டு எனக்கும் ஒன்று கொடுங்கண்ணா அப்படின்ட்டு வாங்கிட்டேன். பைக்கில் ரொம்ப நேரம் வெயில் வந்ததுக்கு நான்லாம் நிஜமாக ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன். அதுக்கு இந்த கூலிங்கான பதனி குடித்தது ரொம்ப ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இருந்துச்சு எனக்கு. உங்களுக்கும் வந்துட்டு பதனி ரொம்ப பிடிக்கும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க அண்ட் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.